ஏ வன்னியடி சொல்லல மையான வந்தேன்னா தங்கலந்திடலாம் நீடுகாடு வந்தேன்னா இறந்த விழுந்துடலாம் நீடுகாடு வந்தேன்னா சுட்ட விழுந்துடலாம் தாய் கூட வந்தேன்னா ஜவப்பால ஊட்டிடுவேன் தனியா வளர்த்துடுவேன் அம்மாளான வேஜி அம்மா ஐயாட்ட சொன்ன ஒரு எங்க வண்டியடி வாயாண்டியா தாயம்மா வேஜி தாயா அம்மாளுக்கு தெரியாம தாயாருக்கு தெரியாம தலைமை வேணும் வரமாட்டேன் உன்னோடு வந்தமின்னா எங்க அம்மா பார்வதியா உன்னை தலைய பிடிப்பாள சக்கரத்தி போராட்டம் கண்டிப்பா நடக்கும் அம்மா எங்க அம்மாளுக்கு தெரியாம என்ன கூட்டிட்டு போவியோ எங்க அம்மாளுக்கு தெரியாம அணக்கம் இல்லாம ஆமா சத்தம் போடாம என்ன தனியா கூட்டிட்டு போன்னு வச்சுக்கோ உன் கூட வாரேன் எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சது விட மாட்டா அதனால அவன் கட்டி மகனை நீ கூப்பிட்டு அழைச்சிட்டு போனோம்னா அலங்காரம் செய்யணும் அழக பார்க்கணும் அதனால அவன் கைனால அழகு செய்யன்று வன்னியடி வாயாண்டி சொன்ன போது மையான பேச்சி அம்மா ஐயாவை தில்ல வனத்துக்கு அழைக்க எப்படி அலங்காரம் செய்தா தெரியுமா கச்ச நல்லா வரைஞ்சி கருங்கச்சா சுங்கில் ஐயா சுடலகு சல்லடமுக்குள்ள தாமர கவனிய தனியாக போட்டு மணி வல்ல கையால கொடுப்பா ஒரு சல்லட வன்னியடி சுடலகு ஆன பந்தங்கை பிடிச்சு பிடிச்சு அழகத்தான் பார்க்க ஊட்ட பாரா ஊட்டத்தில்
கையில வேணும் இருக்க ஐயான வேஜியம்மா ஓட்டோட வாய் வாழா மழங்கைய நீட்டுவா மூட்டத்தை பிரிப்பா மூட்டத்தை பிரிச்சமாவா அரமமாவா பாப்பாத்திய வழக்கத்திய கையில் அடித்து நெஞ்ச கீழ்வாளா மணிக்கொடல உருவா ஆயண்டி காலத்தில போடுவா எங்க வையான வேஜியம்மா வங்கி வண்டி வருவாளா பிள்ளைய விடுங்குவாளா செல்லவன் சொல்லலகு விட்டுவா ஈட்டி கொண்டு குத்துவா ஈரக்கால தாமரக ஈரக்கால தாமரக செல்லவன் சொல்லலகிட்டா இளையரமா விடுவாளா இளையரமா விடுவாளா ஏ வையான பேஜியம்மா அரமவ பாப்பாதிய மண்டோட்ட பேப்பாளா மாவா திரிப்பாளா மகனுக்கு மாபூஜ விடுவாளா மாபூஜ விடுவாளா காட்டி மகன் சுடலகு ஐயலும்ப முறிப்பா கரும்பாக விட்டுவா முட்டெலும்ப முறிப்பா வங்கி ஏடி சுடலகு உனக்காக கொடுப்பா உனக்காக குடித்த போது தண்ணி வரம் சுடலாய் ஆயால தின்ன வேணும் வயறி எல்லாம் வயறி எல்லாம் கையால தின்ன வேணாம் ஆயாண்டி முண்ட சாமிய கனவையெல்லாம் உன் வழிய என் மையான கரையிலதான் மாமிசம் கலந்து நிக்கா இனச்சடியும் ஜவச்சடியும் முகமா கலந்து நிக்கா மாயான பேஜியம்மா மகிட்ட சொல்லுவாளா என் காட்டி மகன் சுடல ஐயா நீ வந்து வெகு நேரம் ஆச்சு உங்க அம்மா பார்வதியும் செல்லவனை தேடுவாளா உனக்கு தேங்காய் அடுப்பு குட்டி தென்னம்பு சோறாக்கி செல்லவனை காணுமின்னு தெருவெல்லாம் தேடுவாளா எம்மன மாயாண்டி உங்க அம்மா பார்வதியா மகனத்தான் காணுமின்னு நாங்க அடுப்பு குட்டி மாதளம்பு சோறாக்கி மகனத்தான் காணுமின்னு மந்தையெல்லாம் தேடுவாளா ஏ சொடல நீ வந்து வெகு நேரம் ஆகி போச்சுடா உங்க அம்மா உன்னை காணுமின்னா ஒரு நாளையே இருக்க மாட்டான் செல்லவனை காணுமின்னா உங்க அம்மா ஒரு நிமிஷம் இருக்க மாட்டா அதனால மகனே மையானம் போய் வந்துட்ட மாமி செத்த உனக்கு ஊட்டிட்ட அதனால மகனே நீ போயிட்டு கைலாசத்துல உங்க அம்மாட்ட முகத்தை காட்டிட்டு இனி நான் கூப்பிட்ட நேரம் எல்லாம் உக்கிர கண்ட மையானம் வா இன்னும் இருக்கும் படத்தை உனக்கு ஊட்டுதே என்ன ஆஹா போமாட்டேன் ஆமா உன்னோட்டு போக மாட்டேன் என் உயிரை நீதான் காப்பாத்திருக்க
நான் 8 நாள் இருந்த அழுதனே எங்க அம்மா என்ன யார்கிட்ட பார்த்தாரா என்ன ஆபத்தை காக்க நீதானே என்ன மையானம் கூட்டிட்டு வந்த நீதானே எனக்கு சவப்பால் ஊட்டி இருக்க அப்ப அவ இல்ல தாய் அதனால தாயே இனி நான் கைலாசம் போக மாட்டேன் இந்த ஆண்டவன் மகனாகிய சுடல பேச்சு இடத்திலே சொன்னதும் அப்ப மையான பேச்சு சொல்லுதா எப்பா எத்தனை இருந்தாலும் தன் குஞ்சி ஆனாலும் பொன் குஞ்சி தன் குஞ்சி ஆனாலும் குஞ்சி அதனால ஒரு திருவிளக்க பொருத்தி வச்சுக்கிட்டு விளக்க போய் முத்தம் கொஞ்சினா திருவிளக்கு சும்மா விடுமா சுற்றும் அதனால பெத்தவளுக்கு தான் அருமை தெரியும் மகனே நீ போயிட்டு வாப்பா இந்த ஆஜா பாஜத்தோடு அம்மை பேச்சு சொன்னவோ எங்க வன்னி அடி சொடல மாட பேச்சிட்ட என்ன சொன்னா தெரியுமா என் தாய நான் கைலாசம் போனுமானா மிச்சருக்கும் பெணங்களைத்தான் ஒட்டணம கட்டணுமே தலையில ஏத்தணுமே தலையில சுமந்து கொண்டு மாணிக்க தொட்டில மெத்தையாக பாட போற மெத்தையில படுக்க போற அதனால பேச்சி அம்மா மிச்சருக்கு மெனங்களத்தான் எனைய நம்ம கட்டி தாய ஐயான் சொன்னவோ ஆயாண்டி சுடல கீதா கட்டையில பிணம் இருக்க கால பத்தி இடுப்ப சுடல கக்கத்தில இடுக்குவா மூட்டத்தில பிணம் இருக்க அல மூட்டோட இடுப்ப சுடல முதுவில போடுவா எத்தலையில செலது வேணும் இந்த வன்னி அடி சுடல ராஜா முதுவில செலது வேணும் தக்கத்தில செலது வெனச்செடிய கலந்துகிட்டு மாணிக்க கைலாசா அந்த மாயாண்டி வருவாரா மாயாண்டி மாயாண்டி சுடல ஐயா சவத்தை கொள்ள போயிட்டு வாராரை சுடலை மாட மாண்டவிடம் கொள்ள வாட்டி மாணிக்க கையில மாயாண்டி வருவா அம்மாளுக்கு தெரியாம கொண்டு வந்த சோப்பனத்தை மாணிக்க தொட்டில மெத்தையாக பாடிட்டானே அவன் மெத்த மேல படுத்துட்டான் அவன் சுடலை அவன் நினைக்க நாம வந்த புதுமை அம்மாளுந்தான் பார்க்கணும் மையானம் போனது மாமிசங்கள் தின்னது மாதாவுக்கு தெரிய வேணும் சவத்தை கொள்ள போட்டது சவப்பாலு கலந்தது தாயாருக்கு தெரிய வேணும் வீட்டில் அழு படுத்தவன் அறியாத பிள்ளை அழு பொருள் போடுவான் தெரியாத பிள்ளை இவன் தூக்கி அழுவான் மதுரையிட சத்தம் கேட்டா எங்க மாயனுட தங்கையவா சத்தம்
இருவாச்சி பூ எப்படி மணக்குமோ அது போல மணக்கியா மூக்குக்கு அவன் முகத்துல வாடை அடிச்சுது. அப்ப புள்ளைய நினைக்க இன்னைக்கு இருவாச்சி பூவு தின்னு இருக்கான். மல்லிகைப்பூ மணக்கு மாயாண்டி மல்லிகைப்பூ தின்னு இருக்கான். இந்த ஆதிபராஜத்தியானவ தொட்டில வந்து நீக்கி பார்த்தா மாமிசம் கலந்து மாமிச வாடையோடு படுத்திருக்க மாயா சத்தி கண்டு கைய நெரிக்கா. என் கடவுளை பகவான உங்க மகனாகிய மாயாண்டி அப்படியா உங்க மகனா மாயாண்டி மையானம் போயிருக்கா மாமிசத்தை கலந்திருக்கா. மையானம் போனதால மாணிக்க கைலாஜாவாத மாயாண்டி சைவ நல்ல கையிலக்குள்ள சவத்தை கலந்திருக்கான். அவன் சவப்பாலு குடிச்சிருக்கான். நான் புள்ள பெருமையில நினைச்சேன். இவனை மகம்னு நினைச்சிருந்தேன். இவன் மாயாக்காரம்னு நான் தெரியாம இருந்துட்டேன். நான் சொல்லலன்னு நான் பெருமையோட வளர்த்தேன். இப்ப ஏற்பட்ட மாயாண்டி முண்ட இடுகாடு போவோம்னு நான் இதுவரைக்கும் எண்ணல சிந்தையில. சுடுகாட்டுல போய் சுட்ட பிணத்தை கொள்ள போட்டுட்டு வருவாம்னு நான் இதுவரைக்கும் எதிர்பார்த்ததில்ல. அதனால இன்னி இந்த மகன் நமக்கு வேண்டாம். பகவான் சொன்னாரு வேணுங்க நேரம் உனக்கு புள்ள வேணும், வேண்டாத நேரம் வேண்டாமோ. அதனால ஆண்டவா பகவானை இன்னி இந்த மகன் நமக்கு வேண்டாம், இவனை பூலோகம் அனுப்பணும். பூலோகம் மையான அதிகம் உண்டு அதிகம் உண்டு மாண்டவனும் தின்னிடுவான் இவன் தின்னிடுவான் மையான காத்திடுவான் தனியாக போனமின்னா
எனக்கு வில்ல அடிக்கணும் ஒரு பக்கம், ஒரு பக்கம் மேல அடிக்கணும், ஒரு பக்கம் நாயினம் குழல் ஊதணும், ஒரு பக்கம் ஐயா சொடலைக்கு உங்க மேல நம்ம பயிர் எடுத்து ஆடினோம்னா கனியாங்கூத்து பாடணும், சாமத்தில ஆகாயத்துல திரள உடுக்கணும். அதனால மத்த வில்லாம் எனக்கு வேண்டாம். இந்த மாயாண்டி கைலாசத்துல நின்று ஆடணும்னு சொன்னா யாரு வில்லு படிக்கணும் தெரியுமா? பால்கடலில் பள்ளி கொண்டு இருக்காரே பச்சமாலு மாமன் பாடணுமா மருமவன் ஆடணுமா? ஒரு மாதத்துக்கு முன்னாலே போய் சொல்லிடுவாங்க. அப்படியா? இந்த மாயாண்டி சுடலைக்கு மன்னார் மாயக்கண்ணு வில் பாடணும். அவர் புள்ளி பாட பாட மாமாவுக்கு முன்ன நின்று ஆடணும். அதனால மாயாண்டி கொடை பார்க்க மாமனார அழைக்க செல்லமவன் கொடை பார்க்க தாய் மாமனார அழைக்க என் தாய் மாம இல்ல எனக்கு தனி கொடை வேண்டாம். ஐயோ என் மாமனை அழைத்திடுங்கோ மாயாண்டி ஆட்டத்தையும் மாயாண்டி ஆட்டத்தையும் என் மாமனாரும் பார்க்கணுமே. கொடுக்கலன்னா
பந்தல் போட்டு அலங்கார பந்தல் போட்டு பந்தல் போட்டு